வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ரிவ்யூஸில் நம்ம இங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சந்து விக்கி கார்ஸுங்கிற ஆட்டோ கன்சல்ட்டிங்கில் தான் இருக்கும். இவங்கிட்ட பார்த்தீங்கன்னா செடான் டைப் ஆகட்டும், எஸ்யூவி டைப்பு, ஹேட்ச்பேக் டைப், இந்த மாதிரி எல்லா டைப்லையும் கார் கலெக்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எந்தெந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு வேணுமோ எல்லா பட்ஜெட்லையும் இவங்க கார் ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கார் ஷாப்போட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னென்ன ரிவ்யூஸில் உங்கள்கிட்ட நம்மகிட்ட என்னென்ன கார் கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக நான் வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் கம்பெனியில் டஸ்டர். இது ஒரு 110 PS வெஹிக்கிள், ஒரு டாப் மாடல் வெஹிக்கிள் கூட. இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் மட்டும்தான் ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் தான் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அவுட்ரு குவாலிட்டியாக டயரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 டயருமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அபோவ் 70% கண்டிஷனில் தான் இருக்கும். வித் அலைவில் கண்டிஷன், அலைவிலோட தான் இருக்குது. அவுட்ரு குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பெயிண்ட் டச்சப்பு, டென்ட், ஸ்க்ராச்சஸ் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லைவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் 4 விண்டோவும் பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும், ஏசி வந்துடும். 2 ஏர்பேக் சிஸ்டம் கொடுத்துருக்குறாங்க. 2 ஏர்பேக், SRS ஏர்பேக்கு. செட்டு இன்ஃபில்டு மியூசிக் சிஸ்டம் வந்துடும். இன்டீரியர் அப்பியரன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெக்ஸின் சீட்டு, புது ரெக்ஸின் சீட்டு கொடுத்துருக்குறாங்க. லைவ்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஏசியை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரு ஏசியும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் அதாவது பின்னாடி இருந்து ட்ராவல் பண்ணுறவங்களுக்கும் ஏசி வரும் அப்படிங்கிறதுக்காக சென்ட்ரு ஏசி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், சென்ட்ரு ஏசி ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. மியூசிக் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் அடிஷ்னலாக ஊஃபர் எதுவுமே தேவையில்லை. அந்தளவுக்கான குவாலிட்டியான மியூசிக் சிஸ்டம் சவுண்டு இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஒரே ஓனர் மட்டும் தான் ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. இன்சூரன்ஸும் இந்த வண்டியில் தான் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது ஃப்ரெண்டில் சிங்கிள் ஓனர் மட்டும் ஹேண்டில் பண்ண ரெனால்ட் டஸ்டர் உங்களுக்கு கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,95,000 மட்டும் தான் கோட் பண்ணியிருக்கோம். 2012 மாடல். நேரில் வரும்போது உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி பேசலாங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்துருக்க வண்டி மஹேந்திரா XUV 500. இது ஒரு 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காந்து ட்ராவல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே ஃபுல் டீசன், எல்லாமே கெத்தாக ஓட்டுற வண்டி. மறக்காமல் இந்த வண்டியை பை பண்ணுங்கள். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல், W8 வேரியண்ட். இது ஒரு டாப் மாடல் வெஹிக்கிள். எல்லா ஃபியூச்சர்ஸும் இதில் வந்துடும், இன்க்ளூடிங் ஏர்பேக்கு, ABS பிரேக்கிங் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். வண்டியோட அவுட்லுக்காக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக டீட்டெயில்ஸு சொல்கிறேன். வண்டி பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் பம்பர்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் பேனட்டு, டென்ட்டு, ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. நம்பர் 9027 ஒன் ஆஃப் த ஃபேன்சி நம்பராக இருக்குது. டயர் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டு டயர் மட்டும், ஒரு டயர் மட்டும் ஒரு 40% கண்டிஷனில் இருக்குது. அதர்வைஸ் ரிமைன் 3 டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MRF டயரில் ஒரு 80% கண்டிஷனில் இருக்கும். பேக் பம்பரும் வண்டிக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. பேக் பம்பர், பேக் வைப்பரு. 2012 மாடல் W8. இந்த வண்டியில் ஒரு அடிஷ்னல் ஃபீச்சர் என்னென்னா ஏர்பேக் மட்டும் ஒரு 6 ஏர்பேக் வரும். விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் 4 விண்டோ பவர் விண்டோ. அது மட்டும் இல்லாமல் பவர் மிரரும் வந்திருக்காங்க. பவர் மிரர் வந்துடும். W8 வேரியண்ட்டுங்கிறதுனால உங்களுக்கு வந்து ஏர்பேக் 8 ஏர்பேக் ஃபீச்சர் வரும். டிரைவர் சைடு, டிரைவர் சைடு, ரைட் பில்லர், லெஃப்ட் பில்லர், பேக்லேயும் 2 பில்லர்லேயும் ஏர்பேக் ஃபீச்சர் வந்துடும். லைவில் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மியூசிக் சிஸ்டத்தை பொறுத்தவரைக்கும் ஸ்டீரிங் மவுண்ட் எல்லாமே ஸ்டீரிங்கில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அடிஷ்னலாக க்ரூஸ் கண்ட்ரோலுங்கிற ஆப்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. இது நீங்கள் லாங் எங்கேயாவது டிரைவிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த க்ரூஸ் கண்ட்ரோல் ஆன் பண்ணி விட்டிங்கன்னா எதுவுமே நம்ம பண்ண ஆட்டோமேட்டிக்காக வண்டி மூவிங் கண்டிஷனில் தான் இருக்கும். ரெண்டு ஓனர் ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. செட்டுலாம் பார்த்தீங்கன்னா இன்ஃபில்டு மியூசிக் சிஸ்டம் வந்துடும். கிலோமீட்டர் டிரைவிங் பார்த்தீங்கன்னா 1,20,000 கிலோமீட்டர் மட்டும் தான் இந்த வண்டி டிரைவிங் பண்ணியிருக்கு. வண்டி நல்லா தோரணையாக கப்பல் மாதிரி இருக்குது, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரியர் வியூ, பேக் சைடு வியூவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 பேர் உட்காந்தா கூட நல்லா கம்ஃபர்டபுளாகவே உட்காந்து ட்ராவல் பண்ணாங்க. அந்தளவுக்கு சீட்டிங் கெப்பாசிட்டிலாம் இருக்குது. லைவில் பாருங்கள். மற்ற வண்டியில் கூட உங்களுக்கு சீட்டிங் கெப்பாசிட்டி அந்த ஸ்பேஸ் இருக்காது. சீட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக அந்த கஸ்டமைஸ்டு சீட்டு தான் போட்டிருக்கிறாங்க. வண்டி கூட அந்த வண்டியும் அதே சீட் கவர்ஸ் தான் போட்டிருக்காங்க.
2012 மாடல் XUV 500 2 ஓனர் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நாங்கள் கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் 5,90,000 ரூபாய் மட்டும் தான் கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க அதே நெகோஷியபிள் பண்ணி உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுக்கதாங்க சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மிட்சுபிஷி கம்பெனியில் பஜ்ரோ. இது ஒரு ஹைடெக்கான ஹை பெர்ஃபார்மன்ஸ் கூடிய வெஹிக்கிள். 4 வீல் டிரைவ், அதாவது 4 வீலுமே சுற்றக்கூடிய டிரைவ். இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் மட்டும் ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2004 மாடல், 2025 வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஆனால் வண்டியோட குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் யாருமே 2004ங்கிறதே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பாடி ஆகட்டும், டயர் பாயிண்ட்ஸ் ஆகட்டும், இன்டீரியர் ஆகட்டும் எல்லாமே நல்லா ஒரிஜினாலிட்டியாக ஒரு நியூ வண்டி எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரியே வச்சுருந்துருக்குறாங்க 2வது ஓனர். லைவில் நான் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி லைவில் இருக்காங்க, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா 555 இங்கே ஃபேன்சி நம்பர் தான் கொடுத்துருக்குறாங்க. நான் சொன்ன மாதிரி டயர் பாருங்கள், உங்களுக்கு இந்த டயரோட வேல்யூ வந்து அதிகமாக வரும். அந்தளவுக்கு நல்லா ஒரிஜினாலிட்டியாக டயர் போட்டுருக்குறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அபோவ் 90% கண்டிஷன் தான் இருக்கும். இதோட கலர் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ப்ளூ கலரில் தான் வெஹிக்கிள் இருக்குது. லைட் ப்ளூ கலர் வெஹிக்கிள். வீல் மூவிங் பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவ், 4 வீலுமே உங்களுக்கு அட் டைமில் மூவ் ஆகும். நமக்கு தேவைன்னா 2 வீல் டிரைவிங்கும் நம்ம வச்சுக்கலாம். இந்த வண்டியில் எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துடுங்க. 4 பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங், ஏசி, 2 ஏர்பேக் ஃபீச்சர்ஸும் இந்த வண்டியில் அவைலபிளாக வரும். பாருங்கள், சீட் கவர்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. 4 வீல் டிரைவ் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. 4 வீல் டிரைவும் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. அடிஷ்னலாக இந்த வண்டி LED டிவியும் கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி இருந்து ட்ராவல் பண்ணுறவங்க வந்து டிவி பார்த்துக்கிட்டே ட்ராவல் பண்ணுற மாதிரி. சீட் கவர்ஸ்லாம் பாருங்கள், சீட் கவர்ஸ்லாம் அப்படி கம்பெனியில் என்ன சீட் கவர்ஸ் வந்துச்சதோ அதே சீட் கவர்ஸ் தான் போட்டிருக்காங்க. பேக் சைடு வியூ பாருங்கள். பேக் சைடு வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்து ட்ராவல் பண்ணலாம், அந்த மாதிரி ஷீட்ஸு கொடுத்துருக்காங்க. ஏசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ரூஃப் ஏசி வந்துடும். அதாவது லாஸ்ட் உள்ளவங்களுக்கு கூட ஏசி போகணும் அப்படிங்கிற ரூஃப் ஏசியும் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. சீட் கவர்ஸ் எல்லாம் நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. வண்டி நல்லா ஒரு தோரணையான ஹைடெக்கான வண்டி. இது ஒரு கம்மியான பட்ஜெட்டில் தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் இந்த வண்டியை பிடிச்சிருக்கிறவங்க பை பண்ணுங்கள். டிவி ஆப்ஷன்ஸ் வந்துடும். டேஷ்போர்டு வியூ பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கு. ரெண்டாயிரத்தி 2004 மாடல் மிட்சுபிஷி பஜ்ரோ. இதுக்கு ரெக்கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் 2025 வரைக்கும் எல்லாமே கரண்டில் தான் இருக்குது. வண்டி நல்லா ஹைடெக்காக எந்தவித டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லாமல் இருக்குது. இதுக்கு நாங்கள் கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபாய் மட்டும் தான் கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க அது நெகோஷியபிள் பண்ணி பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி சவார்லட் கம்பெனியில் செயலு. இது ஒரு செடான் டைப் வெஹிக்கிள். நல்லா ஹைடெக்காக ஹை லுக்காக இருக்கக்கூடிய வெஹிக்கிள். நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் 2 ஓனர் ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு டீசல் வேரியண்ட் வண்டி. வண்டியோட அவுட்டர் குவாலிட்டியை பாருங்கள். TN10 ஏகேங்க நம்பரில் தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் லைவில் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. டயர் பொறுத்த வரைக்கும் MRF டயர் தான். ஒரு அபோவ் 80% கண்டிஷனில் இருக்கும். ரியர் வியூ சைடு பாருங்கள், வண்டி நல்லா தான் இருக்குது. வந்துடும். இந்த வண்டிக்கு விண்டோவை பொறுத்த வரைக்கும் 4 விண்டோவும் பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டீரிங், ஏசி எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் 2 டூயல் ஏர்பேக் கொடுத்துருக்குறாங்க. டிரைவர் சைடு ஏர்பேக், கோ டிரைவர் சைடு ஏர்பேக் கொடுத்துருக்குறாங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. எதுவுமே க்ளீன் பண்ண தேவையில்ல, அந்தளவுக்கு நல்லா ஒரிஜினாலிட்டியாகவே இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா மியூசிக் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் இன்ஃபில்டாகவே வந்துடும். கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். சவுண்டும் நல்லா தான் இருக்கும். சென்சார் கீ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. 2013 மாடல். ரியர் சைடு சீட் கவர்ஸும் நல்லா தான் இருக்குது. வண்டியை நீங்கள் லைவில் பாருங்கள்.
ஓகேவா சார்? 2013 மாடல் ஷவர்லெட் செயில், நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் 2 ஓனர் ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,40,000 மட்டும் தான் கோட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் 3 ஓனர் ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹைடெக் வண்டி, செடான் டைப்பில் நல்லா லுக்காக இருக்குது. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்பரை பொறுத்த வரைக்கும் TN 10AK 1048. நல்ல ஒரு கூட்டுத்தொகையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பர் தான் வருது. வண்டி பார்த்தீங்கன்னா கம்பெனி பெயிண்டிங் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரிஜினாலிட்டியாகவே இருக்குது. எந்த பெயிண்ட் டச்சப்போ இல்லை ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 டயருமே அபோவ் 80% கண்டிஷனில் தான் இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் டயர் எதுவுமே மாற்றண்டா, அந்தளவுக்கு டயர் நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல் இன்சூரன்ஸும் கரண்டில் தான் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் எதுவுமே போடண்டா, ஃபுல் இன்சூரன்ஸ் இப்போதைக்கு கரண்டில் தான் இருக்குது. பேக் சைடு வியூவும் அதே அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி 13 மாடல் ரேபிட். இது ஒரு டாப் மாடல் வெஹிக்கிள். எல்லா ஆப்ஷன்ஸுமே இதில் அவைலபிளாக வந்துடும். பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங், ஏசி, ஏபிஎஸ் பிரேக்கிங், சென்ட்ரல் லாக்கிங், 2 ஏர்பேக் ஃபீச்சர்ஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி கிலோமீட்டர் டிரைவிங் பார்த்தீங்கன்னா 81,000 கிலோமீட்டர் மட்டும் தான் டிரைவிங் பண்ணியிருக்குது. ஒரிஜினல் ஓட்டங்களையும் சொல்லியிருக்காங்க. சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி இருக்குது. ஏசியை பொறுத்த வரைக்கும் போட்ட உடனே அந்த கூலிங் எஃபெக்ட் வந்து சில்னஸாக இருக்குது அதிகமாகவே. பேக் சைடு வியூ பாருங்கள். ஏசி, சென்ட்ரு ஏசியும் இந்த வண்டியில் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. பின்னாடி உட்கார்றவங்களுக்கு சீட்டிங் ஸ்பேஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கும். இந்த வண்டிக்கு ஸ்பேஸ் அதிகமாகவே இருக்கும். இன்டீரியர் அப்பியரன்ஸ் பொறுத்த வரைக்கும் வண்டி டாப் அப்போஸு, ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ எல்லாமே நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி 13 மாடல் ஸ்கோடா ரேபிட், நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் 3 ஓனர் ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு நாங்கள் கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,25,000 மட்டும் தான் கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, அதுலேயும் கொஞ்சம் குறைச்சி தரலாம் அப்படிங்கிறதே சொல்லியிருக்கோம்.